Hello students, welcome back to my channel Karthika's Learning Academy. இப்போ நம்ம கெமிஸ்ட்ரியில் மேட்டர் இன் அவர் சரௌண்டிங்ஸ் படிச்சுட்டு இருக்கோம். ஸோ மேட்டர்னா என்னன்னு நம்ம ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் வீடியோலேயே பார்த்துட்டோம். ஸோ எந்த ஒரு பொருளுக்கெல்லாம் மாஸ் அண்ட் வால்யூம் இருக்கோ ஸோ அதை தான் மேட்டர் அப்படின்னு சொன்னோம். ஸோ இந்த மேட்டரோட ஃபிசிக்கல் அண்ட் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸை பற்றி தான் நம்ம இனிமேல் படிக்க போகிறோம். ஸோ இந்த கிளாஸில் வந்து நம்ம மேட்டரோட ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் பற்றி படிக்க போகிறோம். ஸோ ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா இப்போ மேட்டர் எந்த ஒரு ஆப்ஜெக்ட்டுமே ஒரு கண்டினியூஸ் பிளாக் மாதிரி இருக்குதா இல்லைன்னா சின்ன சின்ன பார்ட்டிகிள்ஸால ஆகியிருக்குதா அப்படின்னு ஒரு ரெண்டு ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் இருந்தது சயின்டிஸ்ட்க்கு. ஸோ நம்ம வந்து இதை ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக கண்டுபிடிக்கலாம். இப்போது நம்மக்கிட்ட இங்கே ஒரு பீக்கர் இருக்குது. ஸோ அந்த பீக்கரில் நம்ம கொஞ்சம் வாட்டர் ஃபில் பண்ணிக்கிறோம். ஸோ வாட்டர் ஃபில் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணுறோம். சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னா கொஞ்ச நேரம் கழித்து நம்ம பார்க்குறோம் ஃபஸ்ட்டு இந்த வாட்டர் இருந்த அதே லெவலில் இருக்கா இல்லை லெவல் கூடியிருக்கான்னு பார்க்குறோம். பட் உங்களுக்கு நமக்கு இங்கே லெவல் எதுவுமே கூடவே இல்லை. ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டரில் சின்ன சின்ன வாய்ட் ஸ்பேஸ் இருக்குது, ஓகேவா? ஸோ அந்த வாய்ட் ஸ்பேஸில் இந்த சால்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் போய் அக்காமடேட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து சால்ட்டை வந்து மிக்ஸ் பண்ணும்போது வாட்டரில் அது நல்லா கரைஞ்சி ஈவனாக ஆகிடுச்சு. ஸோ வாட்டரில் இருந்த அந்த கேப்பில் போய் இந்த சால்ட் எல்லாம் செட்டில் ஆகிடுச்சு. ஓகேம்மா, இப்போ மேட்டர் வந்து சின்ன சின்ன பார்ட்டிகிள்ஸால் தான் ஆகியிருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இப்போ அந்த பார்ட்டிகிள்ஸ் எல்லாம் ஹவு ஸ்மால், அதாவது எவ்வளோ சின்னதாக இருக்குது அந்த பார்ட்டிகிள்ஸ்லாம் அப்படிங்கிறத நம்ம இந்த எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக கண்டுபிடிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு பீக்கரில் 100 ml வாட்டர் எடுத்துக்கிறோம். ஸோ அந்த வாட்டரில் நம்ம என்ன ஆட் பண்ணுறோன்னா ஒரு 2 to 3 grams வந்து பொட்டாசியம் பர்மேங்கனேட் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் சால்ட் மாதிரி இருக்கும், ஓகேவா? அது வந்து ஒரு கிறிஸ்டல் மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த பொட்டாசியம் பர்மேங்கனேட் என்ன ஆகும்னா இந்த வாட்டரில் மிக்ஸ் ஆகி ஒரு நல்ல பிங்க் கலரில் உங்களுக்கு சொல்யூஷன் மாறிடும். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இந்த பீக்கர்லேருந்து நம்ம ஒரு 10 ml மட்டும் ஒரு டெஸ்ட் டியூப்பில் எடுத்து ஸோ அதை வந்து இன்னொரு 90 ml நார்மல் வாட்டர், அதாவது 90 ml சாதாரண வாட்டர் இருக்கிற பீக்கரில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ அப்படி ஆட் பண்ணுறோம். அப்போது கொஞ்சம் கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக இருந்தது, நெக்ஸ்ட்டு போகும்போது கொஞ்சம் லைட் ஆகிடுச்சு. ஸோ அகெயின் இதே மாதிரி இன்னொரு 10 ml எடுத்து ஒரு 90 ml வாட்டர் இருக்கிற பீக்கரில் ஆட் பண்ணுறோம். ஸோ இதே மாதிரி ஒரு 7 to 8 times ரிப்பீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அந்த வாட்டர் வந்து கலர் ரொம்ப டிம்மாகி லைட் ஆகிடுது. ஸோ என்ன தான் அந்த கலர் வந்து ரொம்ப டிம்மானாலும் ஸோ அது நமக்கு இன்னும் தெரியுது. ஸோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நீங்கள் வீட்டில் கூட செஞ்சு பார்க்கலாம். ஸோ வீட்டில் நம்ம டெட்டால் யூஸ் பண்ணுறோம்ல, ஸோ அந்த மாதிரி டெட்டால் யூஸ் பண்ணி கூட நீங்கள் இதே மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கலாம். ஸோ எத்தனை டைம்ஸ் நம்ம இதே மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கப்புறமா வாட்டர் வந்து இதே மாதிரி கலர்லெஸ்ஸாக ஃபஸ்ட்டு நம்ம இங்கே பார்த்தோம்ல, ஸோ இந்த மாதிரி கலர்லெஸ்ஸாக எப்போ மாறுது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த ஆக்டிவிட்டிலேருந்து நமக்கு என்ன தெரியுது? ஒரு சின்ன கிறிஸ்டல் ஆஃப் பொட்டாசியம் பர்மேங்கனேட்டில் மில்லியன்ஸ் அண்ட் மில்லியன்ஸ் ஆஃப் டைனி பார்ட்டிகல்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இதுலேருந்து என்ன கன்க்ளூட் பண்ணலாம்? மேட்டர் இஸ் மேட் அப் ஆஃப் ஸ்மால் டைனி பார்ட்டிகல்ஸ். ஸோ இந்த ரெண்டு எக்ஸ்பெரிமெண்ட்லேருந்து நமக்கு என்ன தெரியுது? மேட்டர் இஸ் மேட் அப் ஆஃப் பார்ட்டிகல்ஸ், அதாவது மேட்டர் வந்து இந்த மாதிரி கண்டினியூஸ் பிளாக்காக வந்து இல்லை, எப்படி இருக்குது இந்த மாதிரி சின்ன சின்ன பார்ட்டிகிள்ஸ் ஆகல தான் இந்த மேட்டர் வந்து உருவாகியிருக்கு அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சிடுச்சு. ஸோ அதே மாதிரி செகண்ட் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பொட்டாசியம் பர்மேங்கனேட் வச்சு பண்ணோம்ல, ஸோ அந்த எக்ஸ்பெரிமெண்ட்லேருந்து என்ன தெரியுதுன்னா மேட்டர் இஸ் மேட் அப் ஆஃப் மில்லியன்ஸ் ஆஃப் டைனி பார்ட்டிகிள்ஸ், அதாவது ரொம்ப சின்ன சின்ன பார்ட்டிகிள்ஸ் நிறைய இருக்குது, மில்லியன்ஸ் கணக்கில் இருக்குது, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து எவ்வளோ டாபிக் முடிச்சிருக்கோம்னா ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து ஃபிசிக்கல் நேச்சர் ஆஃப் மேட்டர் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மேட்டர் இஸ் மேட் அப் ஆஃப் பார்ட்டிகிள்ஸ், ஹவு ஸ்மால் ஆர் தீஸ் மேட்டர் பார்ட்டிகிள்ஸ், ஸோ இது எல்லாமே முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் டாபிக் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் பார்ட்டிகிள்ஸ் ஆஃப் மேட்டர். ஸோ இந்த மேட்டரோடைய பார்ட்டிகிள்ஸ்ன்னு நம்ம பார்த்தோம்ல, ஸோ இந்த பார்ட்டிகிள்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் நெக்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம இப்போது கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் பார்ட்டிகிள்ஸ் ஆஃப் மேட்டர் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கேரக்டரிஸ்டிக் என்னன்னா பார்ட்டிகிள்ஸ் ஆஃப் மேட்டர் வந்து எப்படி இருக்குது, அந்த ஒவ்வொரு பார்ட்டிகிள்ஸ்க்கு நடுவுலையும் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ
particles of matter have space between them. ஸோ இதை வந்து நம்ம இந்த ரெண்டு எக்ஸ்பெரிமெண்ட்லையும் பார்த்தோம்ல. ஸோ வாட்டரில் இருக்க ஸ்பேஸை தான் போய் சால்ட் ஆக்குபை பண்ணுது. அதே மாதிரி வாட்டரில் இருக்கிற ஸ்பேஸில் தான் பொட்டாசியம் பெர்மேங்கனேட்டும் வந்து ஆக்குபை பண்ணி மிக்ஸ் ஆகுது. சிமிலராக நம்ம வந்து வீட்டில் டீ, காஃபி, ஈவன் நம்ம வந்து லெமன் ஜூஸ் பண்ணும்போது கூட அப்படி தான். ஸோ இதில் இருந்து நமக்கு பார்ட்டிகிள்ஸ்க்கு நடுவில் ஸ்பேஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ செகண்ட் கேரக்டரிஸ்டிக் என்னன்னா, particles of matter are continuously moving. எப்படி இதை சொல்கிறாங்க, பார்ட்டிகிள்ஸ் ஆஃப் மேட்டர் எப்படி கண்டினியூஸாக மூவ் ஆகுதுங்கிறத நம்ம ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக பார்க்கலாம். ஸோ இப்போது ஒரு ஊதுபத்தி எடுத்துக்கோங்க. நம்ம சாமி கும்பிடும்போதெல்லாம் ஊதுபத்தி வைக்கிறோம்ல, ஸோ அதை எடுத்து நம்ம ஒரு கார்னர் ஆஃப் த ரூமில் வச்சிடலாம். ஸோ வச்சோன்னா நமக்கு அந்த ஸ்மெல் வருதா? வருது. பட் நம்ம அதை கிட்ட போய் ஸ்மெல் பண்ணும்போது மட்டும்தான் வருது. இதுவே அந்த ஊதுபத்தியை நம்ம ஏற்றி வைக்கிறோம், அதாவது ஃபயர் பண்ணி வைக்கிறோம். ஸோ அப்படி வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா வாசம் நமக்கு கம கம கமன்னு வருது. ஸோ எப்படி? இன்னொரு எக்ஸ்பெரிமெண்ட் எடுத்துக்கோங்க. 2 கிளாஸில் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு கிளாஸில் வந்து நீங்கள் இந்த ஃபவுண்டைன் பென், இங்க் பென்லாம் யூஸ் பண்ணுவீங்கல்ல, ஸோ அதில் இருக்கிற அந்த இங்க் ட்ராப்ஸ் வந்து ஒரு 4 to 5 ட்ராப்ஸ் விடுங்க. ஸோ இன்னொரு பீக்கரில் வந்து ஹனி மிக்ஸ் பண்ணுங்கள், ஹனி ட்ராப்ஸ் விடுங்க. ஸோ எந்த பீக்கரில் இருக்கிற அந்த ஆட் பண்ணது வந்து நமக்கு சீக்கிரம் மிக்ஸ் ஆகுது. ஸோ இது இன்னொரு எக்ஸ்பெரிமெண்ட். நெக்ஸ்ட்டு மூணாவதாக இன்னொரு எக்ஸ்பெரிமெண்ட். ஸோ அதே மாதிரி 2 கிளாஸ் எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸில் ஹாட் வாட்டர், இன்னொரு கிளாஸில் கோல்டு வாட்டர். ஸோ இந்த 2 கிளாஸ்லேயுமே கொஞ்சம் பொட்டாசியம் பெர்மேங்கனேட் ஆர் காப்பர் சல்ஃபேட் கிறிஸ்டல்ஸ் ஆட் பண்ணுங்கள். ஸோ எந்த கிளாஸில் இருக்கிறதுல வந்து நமக்கு சீக்கிரம் மிக்ஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா, பார்ட்டிகிள்ஸ் ஆஃப் மேட்டர் ஆர் கண்டினியூஸ்லி மூவிங். எப்படி? பிகாஸ் they possess kinetic energy. அது என்னப்பா கைனட்டிக் எனர்ஜி? புதுசாக இருக்கே. ஸோ கைனட்டிக் எனர்ஜிங்கிறது அந்த ஒவ்வொரு பார்ட்டிகிள்ஸ் ஆஃப் மேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த ஒவ்வொரு பார்ட்டிகிள்ஸ்க்கும் ஒரு எனர்ஜி இருக்கும். ஸோ அது வந்து அதுவாகவே மூவ் ஆகும். ஸோ அந்த எனர்ஜிக்கு பேர் தான் கைனட்டிக் எனர்ஜி. ஸோ நம்ம வந்து டெம்பரேச்சரை இன்க்ரீஸ் பண்ணும்போது என்ன ஆகுது? இந்த கைனட்டிக் எனர்ஜியும் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அதனால தான் நமக்கு வந்து ஊதுபத்தியை நம்ம ஏற்றி வைக்கும்போது, அதாவது ஃபயர் பண்ணி வைக்கும்போது நமக்கு வந்து வாசம் வந்து நல்லா வருது. ஏன்னா அந்த கைனட்டிக் எனர்ஜி வந்து ரொம்ப அதிகமாகிடுது. ஸோ அதனால தான் அந்த வாசம் வந்து சீக்கிரமாக நமக்கு வருது. ஸோ இதுலேருந்து நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு டேர்ம் படிக்க போகிறோம். அந்த டேர்முக்கு பேர் தான் டிஃப்யூஷன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, ஸோ இந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் டிஃப்யூஷன். டிஃப்யூஷன் என்ன? த intermixing of particles. இப்போ நான் சொன்னேன்ல particles போய் மிக்ஸ் ஆகுதுன்னு சொன்னேன்ல, ஸோ அதான் the intermixing of particles of two different matter, two different types of matter வச்சுக்கோங்க, on their own. ஸோ அதுவாகவே மிக்ஸ் ஆகிடுது பார்த்தீங்களா, ஸோ அதுக்கு பேர் தான் டிஃப்யூஷன். நெக்ஸ்ட் கேரக்டரிஸ்டிக் ஆஃப் பார்ட்டிகிள்ஸ் ஆஃப் மேட்டர் என்னன்னா, பார்ட்டிகிள்ஸ் ஆஃப் மேட்டர் அட்ராக்ட் ஈச் அதர். ஸோ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஒரு ஆக்டிவிட்டி பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு கேம், ஓகேவா? ஸோ நம்ம ஒரு கிளாஸ் ரூமில் நீங்கள் நிறைய பேர் இருப்பீங்கல்ல, ஸோ எல்லாரும் இந்த மாதிரி ஒரு 4 to 5 பீப்புள் சேர்ந்து ஒரு குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு குரூப் வந்து என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி இது மிஷ்மி டான்சர்ஸ்னு இவங்க ஒரு மாதிரி பிடிச்சிருக்காங்கல்ல, ஹோல்ட் பண்ணியிருக்காங்கல்ல, ஸோ இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் குரூப் ஆஃப் பீப்புள் என்ன பண்ணணும்னா, அதாவது நம்ம ஹியூமன் செயின் மாதிரி மனுஷங்க எல்லாம் அப்படி கை கோர்த்து நிற்பாங்க தெரியுமா, ஸோ அந்த மாதிரி நெக்ஸ்ட் குரூப் ஆஃப் பீப்புள் வந்து ஹோல்ட் பண்ணிக்கணும், நல்லபடி கையை பிடிச்சிக்கணும். ஸோ அடுத்த தேர்ட் குரூப் என்ன பண்ணணும்னா, ஜஸ்ட் பை டச்சிங், லைட்டாக ஒரு கையை மட்டும் டச் பண்ணியிருக்க மாதிரி பிடிச்சிக்கணும், நல்லா ஹோல்ட் பண்ணாமல்
ஸோ இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். ஸோ இப்போது அடுத்த குரூப் ஆஃப் பீப்புள் என்ன பண்ணணும், போய் இந்த எல்லாரோட செயினையும் பிரேக் பண்ணணும். ஸோ எந்த குரூப் ஆஃப் பீப்புளோட செயினை வந்து நமக்கு பிரேக் பண்ண ஈஸியாக இருக்கும்? ஆப்வியஸ்லி இந்த மாதிரி லைட்டாக டச் பண்ணியிருக்காங்க இல்லையா, தேர்ட் குரூப் ஆஃப் பீப்புள். ஸோ அவங்கள தான் ஈஸியாக நம்ம உடைக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இந்த மாதிரி ஒரு அயன் நெயில், ஒரு ஆணி எடுத்துக்க போகிறோம், ஒரு பீஸ் ஆஃப் சாக், ஒரு ரப்பர் பேண்ட் எடுக்க போகிறோம். ஸோ இந்த 3 இது எப்படி நம்ம பிரேக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆணியை வந்து நம்ம ஹேமரிங் பண்ணுவோம். பீஸ் ஆஃப் சாக் என்ன பண்ணுவோம், ஜஸ்ட் நம்ம கட் பண்ணி உடைச்சாலே உடஞ்சிரும். அதே மாதிரி ரப்பர் பேண்டை நம்ம ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாம் எப்படி, ஏன் இந்த மாதிரி பார்ட்டிகிள்ஸ் எல்லாம் நல்லா டைட்டாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குன்னா, ஸோ அதுக்கு நம்ம ஒரு ஃபோர்ஸ் இருக்குது. ஸோ அதை வச்சு நம்ம என்ன சொல்கிறோம், எல்லா பார்ட்டிகிள்ஸும் அந்த மேட்டரில் இருக்கிற பார்ட்டிகிள்ஸ் எல்லாமே ஒன்றோட ஒன்று அட்ராக்ட் ஆகி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம இது வரைக்கும் பார்த்த டாப்பிக்லேருந்து சில கொஷின்ஸ் நமக்கு புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் என்னென்னா, விச் ஆஃப் த ஃபாலோயிங் ஆர் மேட்டர்? ஸோ இதில் எதெல்லாம் மேட்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம பார்க்கலாமா? சேர், ஏர், லவ், ஸ்மெல், ஹேட், ஆல்மண்ட்ஸ், தாட், கோல்ட், லெமன், லெமன் வாட்டர், ஸ்மெல் ஆஃப் பர்ஃப்யூம். ஸோ இதில் எதெல்லாம் மேட்டர்? சேர்ங்கிறது ஒரு மேட்டரா? எஸ், ஏன்னா அதுக்கு ஒரு மாஸ் அண்ட் வால்யூம் இருக்குது. ஏருங்கிறது ஒரு மேட்டரா? எஸ், ஸோ அதுக்கும் ஒரு மாஸ் அண்ட் அது ஒரு இடத்த ஆக்குப்பை பண்ணும். லவ், ஸ்மெல், ஹேட் இல்லை, இது எல்லாமே ஒரு நமக்கு ஒரு ஃபீலிங்ஸ் தான். ஓகேவா? ஸோ ஒரு எமோஷன். ஸோ அது கிடையாது. அடுத்து ஆல்மண்ட்ஸ், ஆல்மண்ட்ஸுங்கிறது நம்ம இந்த பாதாம் சொல்லி சாப்பிட்றோம்ல, ஸோ அதுதான். ஸோ அது மேட்டர் தான். எஸ், அதுக்கு ஒரு மாஸ் இருக்குது. ஸோ இப்போ தாட், கோல்டு அப்படிங்கிறதெல்லாம் ஸோ அகெயின் அதுவும் ஒரு நம்மளோட ஒரு ஃபீலிங், ஒரு எமோஷன் மாதிரி தான். ஸோ லெமன் வாட்டர், எஸ், இட் இஸ் அ மேட்டர். நெக்ஸ்ட்டு ஸ்மெல் ஆஃப் பர்ஃப்யூம், ஸ்மெல்லுங்கிறது நமக்கு ஒரு ஃபீலிங் தான் தவிர அது வந்து ஒரு மேட்ரு கிடையாது. செகண்ட் கொஷின், கிவ் ரீசன்ஸ் ஃபார் த ஃபாலோயிங் அப்சர்வேஷன். The smell of hot sizzling food reaches you several meters away, but to get the smell from cold food you have to go close. ஸோ இது என்ன நம்ம ரீசன் பார்த்தோம்ல, என்னன்னு பார்த்தோம்? ஸோ இதுதான் டிஃப்யூஷன் பார்த்தோமா? ஸோ டெஃப்யூஷனுங்கிறத ப்ராசஸ் நம்ம பார்த்தோம்ல ஆல்ரெடி. ஸோ டெம்பரேச்சர் கூடும்போது டெஃப்யூஷனும் அதிகமாக நடக்கும். ஸோ அதனால தான் நமக்கு அந்த ஹாட் ஃபுட்லேருந்து ஸ்மெல் வந்து நல்லா ரீச் ஆகும். நெக்ஸ்ட்டு தேர்ட் கொஸ்டின், அ டிரைவர் இஸ் ஏபிள் டு கட் த்ரூ வாட்டர் இன் த ஸ்விம்மிங் பூல். விச் ப்ராப்பர்ட்டி ஆஃப் மேட்டர் டஸ் திஸ் அப்சர்வேஷன் ஷோ? ஸோ நம்ம ஆல்ரெடி இந்த ஆக்டிவிட்டியில் பார்த்துருப்போம். ஸோ என்ன பார்த்தோம், இந்த மாதிரி நமக்கு இந்த மாதிரி செயின் மாதிரி ஃபார்ம் பண்ணுறது, அப்புறம் இந்த அயன் நெயில் பார்த்தோம்ல. ஸோ அந்த மாதிரி இன்னொரு ஆக்டிவிட்டியும் இருந்துச்சு. ஸோ அது வந்து நீங்களே ரீட் பண்ணி பார்த்துக்கலாம், ஈஸி தான். ஸோ என்னென்னா, இப்போ இந்த மாதிரி ஸ்விம்மிங் பண்ணுறவங்க அந்த தண்ணி அப்படியே அடிச்சுக்கிட்டு அப்படி குதிச்சு நம்ம நீச்சல் அடிக்கிறாங்கல்ல. ஸோ அப்போ வந்து இந்த வாட்டர் வந்து கட் ஆகி போகிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அப்போது அதில் என்ன ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பார்ட்டிகிள்ஸ் ஆஃப் மேட்டர் அட்ராக்ட் ஈச் அதர் அப்படின்னு நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்தோமா? ஸோ அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வாட்டர் பார்ட்டிகிள்ஸ் எல்லாமே ஒன்றோட ஒன்று அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கும். Fourth question, what are the characteristics of the particles of matter? ஸோ நம்ம பார்த்த 3 கேரக்டரிஸ்டிக்ஸ் தான். என்ன? particles have space between them, அப்புறம் particles of matter are continuously moving, third one particles of matter attract each other.